வெல்கம் டு அசீம்ஸ் கிச்சன். உங்கள் வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டாங்களா? ஃப்ரிட்ஜில் சிக்கன் இருந்தால் போதும், 15 நிமிஷத்தில் சூப்பராக ஒரு டிஷ் செஞ்சு அவங்கள அசத்திடலாம். அந்த டிஷ்ஷை தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சிக்கன் பிரட்டல் அல்லது சிக்கன் சுக்கா. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் 500 கிராம், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், ஜீரகப்பொடி அரை ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, மல்லி இலை சிறிதளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், வெங்காயத்தாள் சிறிதளவு, எண்ணெய் 50 ml. முதல்ல ஒரு போல் எடுத்துக்கோங்க. அதில் சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மஞ்சள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. அந்த சிக்கன் ஆட் பண்ணிடுங்க. இது கூட நம்ம மசாலா சொன்னோம் தெரியுமா, அந்த மசாலா அத்தனையும் மொத்தமாக போட்டு அது கூட மல்லி இலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருந்ததுனாக்கா கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அதை வச்சுருங்க. அப்படியே கொஞ்சமாக தண்ணி விட்டு, அவ்வளோதான். அது பரட்டி ஒரு 5 மினிட்ஸ் செட் அசைட் வச்சுருங்க. அது கொஞ்சம் ஊறட்டும், ஏன்னா உப்பு பிடிக்கணும், அதுக்குள்ளே மசாலாவும் அதில் ஊறிடும். ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை நல்லா பொடிச்சு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் ஒரு மாதிரி கவுச்சி வீசும். அதனால் நல்லா வறுத்துட்டிங்கனாக்கா நல்ல ஸ்மெல்லும் வரும், அரோமா நல்லாயிருக்கும். இது கூட அந்த மசாலா போட்டு பரட்டி வச்சதுக்கு சிக்கனை ஆட் பண்ணி நல்லா சாட் பண்ணி விட்ருங்க. அந்த இஞ்சி பூண்டு இதில் மசாலாவோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பரட்டி விட்ருங்க. கொஞ்சம் அதிலே சட்டி சூட்லேயே குக் ஆகிற மாதிரி விட்டுருங்க. அந்த எண்ணெயிலே குக் ஆகட்டும். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஆஃப் குக் ஆகிருக்கும். சிக்கன் வெந்துருச்சான்னு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு வெங்காயத்தாள் ஆட் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் குக் ஆகிடுச்சு. இப்போது நம்ம வெங்காயத்தாள் சேர்த்து இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வச்சிடும். வெங்காயத்தாள் ஆட் பண்ணி இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களோட சிக்கன் பிரட்டல் அல்லது சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடும். இது செய்கிறதுக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 15 நிமிஷம் தான் ஆகும். சிக்கன் கழுவி ரெடியாக இருந்ததுனாக்கா ஃப்ரிட்ஜில் 15 நிமிஷத்தில் இந்த டிஷ்ஷை ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுனா காரம் ஜாஸ்தி போட்டுருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். சிக்கன் சுக்கா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும்.